பறவை விலங்குகளின் சத்தம். நரி ஊளையிடும், தேனீ ரீங்காரம் செய்யும், கோழி கொக்கரிக்கும், சேவல் கூவும், கரடி கழுதை கத்தும், எருமை எக்காளமிடும், ஆடு கத்தும், குயில் கூவும், கிளி பேசும் மிழற்றும், குருவி கீச்சிடும், வண்டு இரையும், அணில் கீச்சிடும், புலி உருமும், யானை பிளிரும், சிங்கம் கர்ஜிக்கும், ஆந்தை அலறும், பாம்பு சீரும், குதிரை கனைக்கும், நாய் குரைக்கும், தவளை கத்தும், எலி கீச்சிடும், மயில் அகவும். மனிதன் தெரியாது என்ன செய்வான், என்ன பண்ணுவான் தெரியுது. மயில் அகவும், எலி கீச்சிடும், தவளை கத்தும், நாய் குரைக்கும், குதிரை கனைக்கும், பாம்பு சீரும், ஆந்தை அலறும், சிங்கம் கர்ஜிக்கும், யானை பிளிரும், புலி உருமும், அணில் கீச்சிடும், வண்டு இரையும், குருவி கீச்சிடும், கிளி பேசும் மிழற்றும், குயில் கூவும், ஆடு கத்தும், எருமை எக்காளமிடும், கரடி கழுதை கத்தும், சேவல் கூவும், கோழி கொக்கரிக்கும், தேனீ ரீங்காரம் செய்யும், நரி ஊளையிடும். மனிதன் சுருக்கெழுத்து மொழியை கண்டுபிடித்தவர் யார்? ஐசக் பிட்மன். விண்ணில் உள்ள ஈரோஸ் என்னும் சிறுகோளின் ஒரு பகுதிக்கு எந்த முகலாய மன்னர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது? ஷாஜஹான். கொலம்பியா ரெக்கார்டு அந்த ஆண்டு தமிழகம் அறிமுகம் செய்யப்பட்டது. 1889 ஆண்டு. தமிழகத்தில் வெளியான முதல் தமிழ் நாளிதழ் இது. சுதேசமித்திரன் 1882. தெரிந்து கொள்ள தொகுத்து செய்தவர்கள் சுப்பராயன், சுப்பராயன். நன்றி நன்றி நன்றி. இது வெளிவந்த நாள் தினமலர் 24/2/2023 வேலூர் பதிப்பில்.